Hello friends, welcome back to Poppy Pokey Lifestyle. இன்னைக்கு சீஸ் பிரெட் ஆம்லெட் எப்படி பண்ணுறது பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் 2 பிரெட் ஸ்லைஸ், புதினா, பச்சை மிளகா, புளி, சால்ட் போட்டு பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுருக்கேன். மயோனைஸ், சீஸா. இப்போ 2 பிரெட் ஸ்லைஸை லோ ஃப்ளேமில் வச்சு டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு பவுலில் ஒரு எக் உடச்சி ஊற்றி சால்ட் போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். மிக்ஸ் பண்ணதை ஒரு தவாவில் ஊற்றி ஈக்குவலாக ஸ்ப்ரெட் பண்ணிக்கலாம். ஸ்ப்ரெட் பண்ணிட்ட பிறகு ஒரு ஸ்லைஸ் பிரெட் வச்சு நம்ம பண்ண புதினா பேஸ்ட்டை அப்ளை பண்ணிக்கலாம். நான் வீட்லேயே மயோனைஸ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ரெசிபி உங்களுக்கு வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போஸ்ட் பண்ணுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் இப்போ 2 ஸ்பூன் மயோனைஸ் ஆட் பண்ணிக்கிறேன். சீஸ் ஆட் பண்ணியிருக்கேன். நான் கியூபாக கட் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா துருவி கூட ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பண்ணும்போது ஸ்டவ் லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். இப்போ 4 சைடு ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. லைக் நான் பண்ணுற மாதிரியே பண்ணிக்கோங்க. இந்த டிஷ்ஷை டொமேட்டோ சாஸ் கூட சர்வ் பண்ணுங்கள். இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீட்டில் ட்ரை பண்ணிவிட்டு உங்கள் வேல்யூபிள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தேங்க்ஸ் ஃபார் யோர் வாட்சிங்.